நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட். கவிதைகள் வீர சோழன், கா. சோ. திருமாவளவன். கவிதைகள் வாசிப்பது மா. உதயகுமார். ஒரு தனிமையின் தீரா துயரம் அழுது அழுது தீர்க்க முடியாதது. அழுகையின் துளியும் விதையை நடுமானால் பறவைகளும் தங்கும் விடுதியாகின்றன ஒற்றை தோணி. தனிமையின் நாட்காட்டி துயரை மட்டுமல்ல, வாழ்வதையும் மெல்ல கற்றுத்தருகின்றது. ஆர்மோனிய பெட்டி மீது மிதக்கும் காற்றில் கைவிரல்கள் ராகத்தை இசைக்கின்றன. மௌனத்தில் ராகங்கள் பேசும். இன்பத்திலும் சோகங்கள் பாடும். சோகத்திலும் இன்பம் இசைக்கும். மீட்டாத வீணையில் வழியும் கண்ணீரின் அளவு ராகத்தில் எடை செய்வதில்லை. நகரும் விரலில் கட்டைகளின் இடப்பெயர்ச்சி ராகத்தை காற்றில் தவளவிடும். இன்னிசையோ விரலிசையோ மீட்டும் வரிகளில் பூபாலம் மீட்டும். வறுமையின் கீதத்தை ஹார்மோனியங்கள் சட்டை செய்வதில்லை. சங்கீதம் என்பது நோட்ஸ் அல்ல, இதயத்தின் குமுறல். சங்கீதம் என்பது நோட்ஸ் அல்ல, இதயத்தின் குமுறல். படித்துறையில் அவள் கால் வைத்ததும் வரவேற்று முத்தமிட்டு கொஞ்சுகின்றன மீன்கள். பாதங்களை கழுவி பரிசுத்தமாகின்றன ஆற்று நீர். மெதுவாய் உள்ளிறங்க ஆற்றுப்படுக்கை ஆழத்தை உயர்த்துகிறது அவள் அழகை காண. முழுவதாய் தன்னை ஆற்றுக்குள் நுழைத்ததும் அவளழகை ஆசை தீர கட்டியடைத்து தரிசனம் செய்து கொள்ளுகிறது. வெட்கத்தோடு மேலெழும்புகிறாள். அவளை அனைத்த நீர்த்துளிகள் ஆற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டன. இலையுதிர் காலத்து பாடலை எழுதி கொண்டிருக்கிறேன். வசந்தங்கள் உருகி வழிந்ததை மைத்துளிகள் நடனமாடிக்கொண்டே நனைத்து விடுகின்றன. நனைக்க நனைக்க பெருமழையொன்று பேயாட்டம் ஆடுகிறது. ஆலங்கட்டி மலை பொத் பொத்தென்று விழுகிறது. விளையாட்டு காட்டி மகிழும் மலைக்கு ஒரு மலை போதுமா? வசந்த காலத்தை வரைந்து கொண்டிருக்கிறேன். பறவைகள் எச்சத்தை இட்டு நிரப்புகின்றன. ஒவ்வொரு எச்சத்திலும் வனமொன்று போக்கிறது. பறவையின் இறகில் மயில்கள் தொலைவை அளக்க முடியுமா? எல்லாவற்றையும் அழித்து விடுகிறது மலை. எல்லாவற்றையும் அணைத்து கொள்ளுகிறது பெரும் மரம். இலையுதிர்காலத்து பாடலொன்று முடிவடையும் நேரத்தில் நான் இல்லாமல் போகலாம். இலையுதிர்காலத்து பாடலொன்று முடிவடையும் நேரத்தில் நான் இல்லாமல் போகலாம்.